இன்றைக்கி நம்ம பிஸ்பில்லாபாத் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி, கொஞ்சம் பூண்டு, அப்புறம் இது வந்து காய்கறிகள். இது வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், குடமிளகாய், பீன்ஸ். இது வந்து தேவையான மசாலாக்கள். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 கப் வேக வச்ச பருப்பு, சாம்பார் பருப்பு. 1 கப்புனா அரிசி வந்து 2 கப் இருக்கணும். அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு அதில் அரிசியை போட்டுருங்க. அரிசி போட்டு இதுக்கு நிறைய தண்ணி ஊற்றலாம். ஏன்னா பிஸ்பில்லாபாத் வந்து கொஞ்சம் தலை இருக்கணும். நிறைய தண்ணி ஊற்றுங்க. இதில் இந்த வேக வச்ச பருப்பை கொட்டிடுங்க. டீ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி நிறைய விடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு கலரி குக்கரை மூடி போட்டு 3 விசில் வச்சு எடுங்க. இப்போ குக்கர் மூடி விசில் போட்டுட்டேன். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை பண்ண வேண்டாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு 3 விசில் வந்த பிறகு எடுத்துடலாம். இப்போ இன்னொரு பக்கம் பாத்திரம் வச்சு அதில் 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டுட்டு இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு, காய்கறி எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கோங்க. பிஸ்பில்லாபாத்துக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதில் பூண்டு சேர்த்துருங்க. நம்ம மெதுவாக ஒரு காய்கறியாக சேர்த்துடலாம். இப்போ இதில் கேரட் சேர்க்க போகிறேன். அப்புறம் முருங்கைக்காய், பீன்ஸ், குடமிளகாய் மட்டும் நம்ம தாளிக்கும் போது சேர்த்துட்டா போதும். இப்போ வதக்க வேண்டாம் குடமிளகாவை. கத்திரிக்காய், நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு குழம்பு மிளகாய் பொடி, சாம்பார் பொடியெலாம் அதில் சேர்க்கணும். நல்லா வதக்கிட்டோம். இப்போ நான் தக்காளி சேர்க்க போகிறேன். இப்போ குழம்பு மிளகாய் பொடி, சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் இதில் சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு, இந்த 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நல்லா கலரணும். இப்போ மசாலாவை நல்லா கலரிட்டேன். இதில் 1 கப் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ இந்த குக்கரை மூடி இது ஒரு 1லேருந்து 2 விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ அரிசியும் 3 விசில் வந்துருச்சு. அரிசியும் பருப்பும் வந்து நல்லா வெந்திருக்கு. சாதம் நல்லா வெந்து போயிடுச்சு. அதே நேரத்துக்கு காயும் வந்து வெந்துருச்சு. இப்போ 2த்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் பருப்பு சாதத்தையும் காயையும் வந்து ஒன்றா கொட்டி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து 1 விசில் வச்சு எடுக்கணும். சாதம் வந்து நல்லா குழையணும், நெத்தாக இருக்கக்கூடாது. அதனால் நான் ஒன்று இல்லை 2 விசில் வச்சு எடுக்க போகிறேன். ஒரு பக்கம் சின்ன கடாயை வச்சு தாளிக்கிற வேலையை நம்ம பார்ப்போம்.
கடாயில் வந்து ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போட போகிறேன். இப்போ கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், பெருங்காயம். கருவேப்பிலை, இப்போ நான் இதில் குடமிளகாய் போட போகிறேன். குடமிளகாய் போட்டு நல்லா வதக்கணும். இதுலேயே வதங்கின பிறகு நம்ம அந்த ரைஸில் கொட்டி கலரலாம். வதங்கட்டும். இது நான் வந்து 2 விசில் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், தலை இருக்குது. இது மாதிரி தலை இருக்கணும். நெத்தாக இருக்கக்கூடாது பிஸ்பில்லா பாத்துக்கு. இப்போ நான் தாளித்து வச்சுருக்கிறத வந்து அதில் கொட்டி கலர போகிறேன். தாளித்த பொருளெல்லாம் போட்டு நல்லா கலரி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிஸ்பில்லா பாத் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதில் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். பிஸ்பில்லா பாத் ரெடி.